வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்கள் கப்பல் ராஜா, செயலர் ராஜா, பொலிட்டிக்கல் கன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, நான் வேலை பார்க்குற இடம், அதாவது ஒரு கப்பலில் வந்து இன்ஜின் அந்த மாதிரிப்பட்ட விஷயங்கள்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. நிஜமாகவே அங்கே வந்து அந்த ரூம், அதாவது இன்ஜின் ரூம் அப்படிம்பாங்க, அது எப்படி இருக்குங்கிறதான் பார்க்க போகிறோம். நீங்கள் இதை பார்க்குறீங்களா, இதுதான் இன்ஜின் ரூம்குள்ளே என்டர் ஆகிற இடம். அளவுக்கு அதிகமான சத்தம் இருக்கும். இந்த சத்தத்துக்கு நம்ம வந்து சத்தத்தை குறைக்கிறதுக்கான ஒரு சில இதுகளை வந்து காதில் மாட்டாமல் போனோம்னா காது ஜவ்வு அந்து போயிடும். நீங்கள் இந்த இப்போ வாரீங்களா, இது வந்து உள்ளே வந்து ஒரு கப்பலை வந்து ரிப்பேர் இதில் வந்து ஃபுல்லாக தயார் பண்ணி முடித்து நான் அந்த கப்பலில் வந்து உள்ளே போய் முதல்ல அப்படி ஒரு வீடியோ எடுக்கிற மாதிரி போகிறேன். நீங்கள் இந்த பார்க்குறீங்கல்ல, இதுதான் வந்து பாய்லர் அப்படிங்கிற பிளாட்ஃபார்ம். அதாவது கப்பலில் வந்து இருக்கக்கூடிய இந்த ஃபியூயல், அப்புறம் ஒரு சில விஷயங்கள் எல்லாம் வந்து ஹீட் பண்ணுறதுக்கான ஒரு சில நீராவியை வந்து இதுதான் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். இந்த பாய்லரில் ப்ரொடியூஸ் ஆகிற நீராவியை வச்சு தான் இப்போ வந்து ஃபியூயலை வந்து நம்ம வந்து சில் ஆக்கிட்டோம் அப்படின்னா வந்து இன்ஜின்லாம் ஸ்டார்ட் ஆகாது. ஸோ அதை வந்து நம்ம வந்து ஒரு வெப்பத்தில் வைக்கிறதுக்காக தேவையான வந்து ஒரு ஸ்டீம், அந்த ஹீட்டை வந்து கொடுக்கறது வந்து இந்த பாய்லர் தான். இதை வந்து பாய்லர் பிளாட்ஃபார்ம் அப்படிம்பாங்க. இந்த பாய்லர் வந்து எனக்கெல்லாம் வந்து மறக்க முடியாத நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. நிறைய நாள் இந்த பாய்லரே கெட்டிப்பிடிச்சி தூங்கின மாதிரிலாம் நிறைய நாட்கள் வந்து இருந்திருக்குது. சரி, இப்போ வாங்க அப்படியே வந்து நம்ம கீழே போவோம். நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா மெயினாக அந்த இன்ஜின் ரூமில் வராங்க அப்படின்னா எல்லா சேஃப்டி எக்யூப்மெண்ட்டும் போட்டுட்டு தான் வரணும். ஒரு ஹெல்மெட்டு, நம்ம பாய்லர் ஷூட்டும்பாங்க, அதான் நீங்கள் பார்த்துருக்கீங்கன்னா ஒரு மெக்கானிக் போட்டிருப்பாங்களா அந்த மாதிரி, அப்புறம் வந்து சேஃப்டி ஷூ, இதெல்லாம் போட்டுட்டு ப்ராப்பராக வர்றதே நம்ம உடலுக்கு நல்லது. ஏன்னா கப்பலில் வந்து நீங்கள் உள்ளே பார்த்தீங்கன்னா இருக்கிற வெக்க சத்தம் இதெல்லாம் வந்து நம்ம வந்து தாங்கணும் அப்படின்னா இதெல்லாம் போட்டுட்டு தான் வரணும். நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த கப்பல் லைஃப்பில் வந்து முக்கியமாக இந்த மாதிரி ஒரு சில உடல் உபாதைகள் இல்லாத, எனக்கு சத்தம் பிடிக்காது, எனக்கு வந்து வெக்க ஒத்துக்கிடாது, அந்த மாதிரிப்பட்ட ஆளுங்க வந்து வர்றதை வந்து தவிர்க்கிறது நல்லது என்னை பொறுத்த வரைக்கும். சரி, இப்போ வாங்க நம்ம வந்து இன்ஜின் ரூம்குள்ளே வந்து போகிறோம், உள்ளே போயிட்டுருக்கோம். நீங்கள் பார்க்குறீங்கல்ல, அதாவது ஃபுல்லாக எல்லாமே வந்து அந்த தரை இறை எல்லாம் வந்து க்ளீன் பண்ணி ஃபுல்லாக நியூ பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. இதுதான் வந்து ஏர் கம்ப்ரஸர். அதாவது கப்பலில் வந்து காற்றுங்கிறது வந்து நிறைய வேலைகளுக்கு வந்து தேவைப்படும். அதில் முக்கியமாக தேவைப்படுறது என்னென்னா இன்ஜினை வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுங்கிறதுக்கு தேவைப்படும். அதுதான் அந்த ஏர் கம்ப்ரஸர், ஏர் பாட்டில் நீங்கள் பார்த்தது. இது வந்து எங்களோட ஒர்க் ஷாப், அதாவது சின்ன சின்ன வேலைகள் ஒரு சிலதெல்லாம் பண்ணுறது. இந்த பார்த்தீங்களா ட்ரில்லிங் மிஷின் இருக்குது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பக்கத்தில் கிரைண்டிங் மிஷின் இருக்குது, இந்த வெல்டிங் ஒர்க்கெல்லாம் இங்கே தான் பண்ணுறது. அந்த பக்கம் இருக்கிறது வந்து லேத்து. இது நாங்கள் டூல்ஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கோம். கொஞ்சம் வேலைகள்லாம் முடிஞ்சிச்சு, அதனால் அந்தளவுக்கு ஒன்றும் பெருசாக வந்து டூல்ஸ் அரேஞ்ச் பண்ண முடியல. ஒரு சில டூல்ஸ் எல்லாம் அங்கங்கே கிடக்குது. இதுதான் வந்து எங்களோட ஒர்க் ஷாப்பு. அப்புறம் வந்து ஃபியூல் வால்வை டெஸ்ட் பண்ணுற மிஷின், இது லேத் மிஷின். நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் வந்து ஒரு சில இந்த சின்ன லேத் பட்டுற இதெல்லாம் வந்து வச்சுருப்பாங்க. அதில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த ஒரு சில இதை சின்ன ஜாபெல்லாம் செய்கிறதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து மெயின் இன்ஜின் ஃபியூல் ப்ரெஷர் டெஸ்டிங் மிஷின்னு சொல்லுவாங்க இதை. அப்படியே நம்ம வந்து வச்சுக்கலாம், ஒரு சில பழைய மோட்டர்லாம் போட்டு வச்சுருக்கோம். இந்த பக்கம் வந்து ஒரு பழைய மோட்டர், ஒரு சில எக்யூப்மெண்ட்டு, எங்களோட புது எக்யூப்மெண்ட்டும் ஒரு சிலது வச்சுருக்கோம், கிராங்க் ஷாஃப்ட்டு, அது எல்லாமே கிடக்குது. இது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து குப்பைகள் வைக்கிற ஏரியா. நாங்கள் இப்படி தனியாக இப்படி வச்சுருக்கோம். நிறைய கப்பல்களில் வந்து குப்பைகள் வைக்கிறதுக்கு வேறு மாதிரி அரேஞ்ச்மெண்ட் எல்லாம் பண்ணி வச்சுருப்பாங்க. இங்கே வந்து எங்களுக்கு வந்து கொஞ்சம் இடம் நெருக்கடினால இப்படி வச்சுருக்கோம். இது வந்து இன்சினரேட்டர் அப்படிம்பாங்க. நீங்கள் பார்க்குறீங்களா, இன்சினரேட்டர்னால் வேறு ஒன்றும் இல்லை. இந்த ஒரு சில கப்பலில் நாங்கள் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுற ஒரு சில கழிவுகள், ஒரு சில இதுகள் எல்லாத்தையுமே வந்து எரிக்கிறது, இதில் போட்டு நாங்கள் எரிச்சிருவோம். இப்போ இன்சினரேட்டருக்கு வந்து பல ரெஸ்ட்ரிக்ஷன் வந்துட்டு, ஏன்னா இது வந்து சுற்றுப்புறத்தில் வந்து ரொம்ப மாசுபடுத்துது அப்படின்னு சொல்லி அந்த இன்சினரேட்டருக்கு பல ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வந்துட்டு. ஸோ அதிகபட்சம் ஒரு சில சின்ன சின்ன பொருட்களை மட்டும் தான் நம்ம போட்டு எரிக்கிறோம். இது நீங்கள் பார்க்குறது வந்து பியூரிஃபையர் அப்படிம்பாங்க. 3 பியூரிஃபையர் நீங்கள் பார்க்குறீங்க. 2 ஹெவி ஆயில் பியூரிஃபையர், ஒரு லூப் ஆயில் பியூரிஃபையர். இந்த லூப் ஆயில் பியூரிஃபையர், இந்த பியூரிஃபைஸ் இதுகள்லாம், அதாவது ஹெவி ஆயில் பியூரிஃபைஸ்லாம் என்ன பண்ணணும்னா ஆயிலை வந்து சுத்தம் பண்ணி தர்றது. அது ரொம்ப வேகமாக சுற்றுற ஒரு எக்யூப்மெண்ட்டு. இந்த எக்யூப்மெண்ட்டும் நம்ம தூக்கத்தை வந்து நிறைய நாள் வந்து பயங்கரமாக வந்து கெடுத்துருக்குன்னே வந்து சொல்லலாம். ஆனால் அதெல்லாம் வேலை கற்றுக்கிறதுக்காக அது ஒரு ஜாலி ஃபன் அப்படிங்கிற ஒரு என்ஜாய்மெண்ட்டில் நல்லா போயிருங்க. அது எல்லாமே ரொம்ப முக்கியமான ஒன்று. இது இல்லாமல் வண்டியை ஓட்டணும்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா கப்பல்களில் வந்து ஹெவி ஆயிலை தான் அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. அந்த ஹெவி ஆயில் வந்து என்ன பண்ணணும்னா வந்து பியூரிஃபை பண்ணி தான் நம்ம யூஸ் பண்ண முடியும், இல்லாட்டி இன்ஜின் நாசமாக போயிடும். இது நீங்கள் பார்க்குறீங்க தெரியுமா, சியூவேஜ் பிளான்ட். அதாவது கப்பலில் உள்ள கழிவுகள், அந்த இது நம்ம யூஸ் பண்ணுறோம்ல டாய்லெட்ரிஸ், அந்த சியூவேஜ்கள்லாம் வந்து அதை ப்ராசஸ் பண்ணி அதை வெளியே இது பண்ணுறது. இப்போ வாங்க நம்ம கீழே கண்ட்ரோல் ரூம் இருக்கிற, அதாவது நம்ம மெயின் இன்ஜின் இருக்கக்கூடிய அந்த பிளாட்ஃபார்முக்கு வந்து அங்கே போவோம். இந்த நீங்கள் பார்க்குறீங்களா, இதுதான் வந்து மெயின் இன்ஜின்ங்க. அதாவது அழகாக படம் போட்டு சூப்பராக வச்சுருக்காங்கல்ல. அதாவது கப்பலோட இதயம் இதுதான். அதாவது இதுதான் வந்து அந்த ப்ரொப்பலர். நீங்கள் பார்க்குறீங்க தெரியுமா, வெளியே வந்து சுற்றுதில்ல அந்த பிளேடு மாதிரி, அதை இயக்கக்கூடியது வந்து இந்த இன்ஜின் தான். இது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து மேன் BMW இன்ஜின் வந்து இதை சொல்லுவாங்க. இதோட சீரியல் நம்பர் வந்து 6S50 MCC இன்ஜின். இது வந்து நல்ல ஒரு சூப்பரான ஒரு இன்ஜின். நான் கிட்டத்தட்ட 2-3 கப்பல்களில் வந்து இதே இன்ஜினில் தான் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் எனக்கு வந்து இந்த இன்ஜின் வந்து நல்லாவே ஓரளவுக்கு தெரியும்.
இந்த இன்ஜினில் வந்து நிறைய வேலைகள் பார்த்துருக்கேன். குறிப்பிட்ட இந்த கப்பல்களில் வந்து இந்த யூனிட் ஐசோலேட் பண்ணுறது, அதாவது ஒரு யூனிட் ரிப்பேர் ஆகிட்டு அந்த யூனிட்டை வந்து நம்ம வந்து ஐசோலேட் பண்ணிவிட்டு ஒர்க் பண்ணுறதெல்லாம் இந்த கப்பலில் வந்து எனக்கு ஒரு நல்ல ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருந்துச்சு. இந்த பார்க்குறீங்களா, இதுதான் வந்து ஜென்ரேட்டர் பிளாட்ஃபார்ம். 3 ஜென்ரேட்டர் இருக்குது. கப்பலுக்கு தேவையான லைட்டிங்லேருந்து மற்ற எல்லா சோர்ஸஸ் எல்லாமே கொடுக்கக்கூடியது வந்து இந்த ஜென்ரேட்டர்ஸ். இந்த ஜென்ரேட்டரோட மேக் வந்து டைகாட்ஸு ஜென்ரேட்டர் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதாவது நல்லதாக இருந்துச்சுன்னா நல்லா இருக்கும், இல்லாட்டி உங்கள் நேரத்தை நாசமாகிறதே இந்த ஜென்ரேட்டராக தான் இருக்கும். எனக்கு ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருந்துச்சு. நல்ல ஒரு வேலை, அதாவது இதில் எல்லா ஜென்ரேட்டர்லையும் வேலை பார்த்தோம். அப்புறம் இந்த இன்ஜின் வந்து நானும் மறக்க முடியாத ஒரு விஷயம். ஏன்னா நிறைய பிரேக் டவுன்ஸு எல்லாமே வந்து நான் இந்த இன்ஜினில் தான் வந்து எதை பாட புத்தகத்தில் மட்டும் நான் பார்த்த விஷயங்களை நேரில் கற்றுக்கிடவும் முடிஞ்சு. இது வந்து ஆயில் போகிறதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஃபில்டர், இந்த கேண்டில் ஃபில்டர்னு சொல்லுவாங்க, அதுக்கான ஹீட்டர்லாம் இருக்குது நீங்கள் பார்க்குறீங்க. இந்த இது பார்த்தீங்களா, இதான் வந்து ஃப்ரெஷ் வாட்டர் ஜென்ரேட்டருமாங்க. கப்பலில் தண்ணி ப்ரொடியூஸ் பண்ணுறது அந்த பக்கம் போச்சு பார்த்தீங்களா, அதுதான். இதெல்லாம் பம்ப்ஸ், நிறைய பம்ப்ஸ் இருக்குங்க எங்களுக்கு. அதான் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆயில் பம்ப்ஸ் இருக்கும், அதே மாதிரி வந்து ஃப்ரெஷ் வாட்டர் பம்ப்ஸ் இருக்கும். இன்ஜினுக்கு வந்து தண்ணியை வந்து ஒரு ப்ரெஷரில் கொடுக்கணும், அந்த ப்ரெஷரில் கொடுக்கறதுக்கான பம்ப்ஸ். இது வந்து லூப் ஆயில் ஃபில்டர், மெயின் இன்ஜினுக்கான லூப் ஆயில் கேண்டின் ஃபில்டர். நீங்கள் பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த ஃப்ரெஷ் வாட்டர் ஜென்ரேட்டர் சொன்னோம்ல. அதாவது கப்பலில் வந்து தண்ணி, அதாவது சீ வாட்டர், உப்பு தண்ணியை நல்ல தண்ணியை மாற்றுறது, அதுதான் வந்து அந்த ஃப்ரெஷ் வாட்டர் ஜென்ரேட்டர். இது நீங்கள் பார்க்குறது வந்து ஹாட் வெல் அப்படிம்பாங்க. நீராவி வந்து திருப்பி வந்து அதை கண்டென்ஸ் பண்ணி அதே தண்ணியை வந்து நாங்கள் யூஸ் பண்ணுறது தான் வந்து அந்த ஹாட் வெல். அதுக்கடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வந்து மேன்வரிங் பிளாட்ஃபார்ம் அப்படின்னு சொல்லுவாங்க. கப்பலில் வந்து மேன்வரிங் பிளாட்ஃபார்ம் வந்து கண்டிப்பாக வந்து இன்ஜினியர்ஸ்கெல்லாம் வந்து கொஞ்சம் அதாவது என்ன நேர செலவழித்து ஒரு சில விஷயங்களை பார்க்க வேண்டிய இடம். ஏன்னா இன்ஜினோட கண்ட்ரோல் இதெல்லாம் ஃபெயில் ஆகிட்டுனா நாங்கள் இங்கே வந்து தான் இருந்து அந்த இன்ஜினை ஓட்டுறதுக்கான விஷயங்கள்லாம் பண்ணுவோம். இந்த பார்க்குறீங்களா அந்த வீலு, இந்த பழைய காலத்தில் வீலெல்லாம் சுற்றிக்கிட்டு இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி இந்த வீலுகளெல்லாம் சுற்றுறத இடங்கள் இதெல்லாம் வந்து இங்கே தான் இருக்கும். இதுதான் வந்து எமர்ஜென்சி மேன்வரிங் பிளாட்ஃபார்ம் அப்படிம்பாங்க. அதாவது பழைய காலத்தில் இன்ஜினை ஸ்டார்ட் பண்ண மாதிரி ஸ்டார்ட் பண்ணுறது. இப்போ வந்து எல்லாம் ஆட்டோமேஷன் அதெல்லாம் வந்துட்டு அந்த கண்ட்ரோல் ரூம்குள்ளே உங்களை வந்து நான் அடுத்து கூட்டிகிட்டு போகிறேன், நீங்கள் பாருங்கள் சரியா. இந்த பிளாட்ஃபார்மில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கேமென்ஸ் கிளீனிங், இந்த பார்க்குறீங்களா இந்த டோர், இந்த கீழே உள்ளது இதெல்லாம் வந்து ஸ்கேமென்ஸ் க்ளீன் பண்ணுவாங்க. அதாவது மாதத்துக்கு ஒரு தடவை வந்து இதெல்லாம் வந்து திறந்து உள்ள கிளீனிங் இதெல்லாம் வந்து நாங்கள் பண்ணுவோம். இப்போ நம்ம வாங்க கீழே போவோம், பாட்டம் ஃப்ளோருக்கு போவோம். பாட்டம் ஃப்ளோர் இது வந்து எப்படின்னா வந்து இந்த பம்ப்ஸ் இதெல்லாம் வந்து இருக்கக்கூடிய இடம் தான் வந்து மெயினாக வந்து பாட்டம் ஃப்ளோர். அப்புறம் மெயின் இன்ஜினோட அந்த பேஸ் பிளாட்ஃபார்ம், மெயின் இன்ஜின் கீழே ஃபவுண்டேஷனில் இருக்கும் தெரியுமா, அந்த ஃபவுண்டேஷனில் இருக்கக்கூடியதான் வந்து நீங்கள் பார்க்குற இந்த பாட்டம் பிளாட்ஃபார்ம். இந்த இதெல்லாம் கிராங்கேஸ் டோஸும்பாங்க, வரிசையாக இருக்கிறதெல்லாம் கீழே இருக்கிறதெல்லாம் இதெல்லாம் பம்ப்ஸு. ஒன்று பெலாஸ்ட் பம்பு, அதுக்கு அடுத்தப்பல பார்த்தீங்கன்னா மெயின் கூலிங் சீ வாட்டர் பம்பு. இந்த கப்பல் வந்து நேரடியாக வந்து சீ வாட்டரால் கூல் செய்யப்பட்ட கப்பல். இப்போ வந்திருக்க புது வகையான கப்பல்கள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த சிஸ்டம் கிடையாது. எல்லாத்துலேயும் வந்து சென்ட்ரலிஸ்ட் கூலிங் சிஸ்டம் பாங்க. அதாவது சீ வாட்டர் நேராக போய் வந்து அந்த இன்ஜின் சம்மந்தப்பட்டதுகள்லையோ இதுலேயும் வந்து பக்கத்தில் வந்து அது போவே செய்யாது. ஸோ இப்போ உள்ளதுகளில் வந்து கொஞ்சம் பிரச்சனைகள்லாம் குறைவு. ஆனால் இந்த டைப் கப்பல்களில் வந்து அடிக்கடி வந்து நம்ம கூலர் எல்லாத்தையுமே உட்காந்து வந்து க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கணும். அது வந்து நிறைய வேலைகள் வந்து எக்ஸ்ட்ராவாக வரும். நீங்கள் இது பார்க்குறது இது வந்து பாய்லருக்கு வந்து தண்ணி கொடுக்கக்கூடிய பம்ப், அதாவது கொஞ்சம் ஹை ப்ரெஷராக வந்து இது இந்த தண்ணி வந்து கொடுக்கக்கூடிய பம்ப் தான் இது. இது வந்து லூப் ஆயில் பம்ப்ஸ். மெயின் இன்ஜினுக்கு வந்து லூப் ஆயிலை உள்ள சர்க்குலேட் பண்ணுறதுக்காக இருக்கக்கூடிய பம்ப்ஸ். இது நீங்கள் பார்க்குறது வந்து கிராங்கேஸ் ரிலீஃப் டோர்ஸ் அப்படிம்பாங்க. அதாவது இன்ஜினில் ஒரு தீ விபத்து எதுவும் ஏற்பட்டுச்சுன்னா வந்து இந்த டோர் விளையாடி ஆரம்பத்தில் வந்து உள்ளே இருக்கக்கூடிய அந்த ஒரு சில இதுகளை வந்து வெளியே அந்த ப்ரெஷர் இதுகளை வந்து வெளியே தள்ளுறதுக்கு இதெல்லாம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த இன்ஜினோட அந்த ஸ்கேவெஞ்ச் ரிசீவர்னு சொன்னோம்ல, அப்புறம் மேலே ஃபேன் மாதிரி இருந்தது வந்து ஆக்சிலரி ப்ளோவர்ஸ் அப்படிம்பாங்க. இது வந்து அந்த லூப் ஆயில் பம்ப் நான் சொன்னது அதை தான் திருப்பி காட்டிக்கிட்டு இருக்கேன். இந்த பக்கம் வந்தீங்கன்னா ஆயிலி வாட்டர் செப்பரேட்டர். அதாவது கப்பல்களில் வந்து எவ்வளவோ வந்து தண்ணிகள் ஏதாவது லீக் ஆகி வர்றது, அது மட்டும் இல்லாமல் ஒரு சில இதுகள்லாம் இருக்கும். அது எல்லாத்தையுமே வந்து 15 ppm மானிட்டர் அதை சுத்தம் படுத்தி, அதாவது ஒரு ஃபில்டர் மாதிரி இருக்குன்னு வச்சு உள்ளே வந்து ஒரு சில பஞ்சு மாதிரி ஒரு சில இதுகள்லாம் இருக்கும். அது வந்து அப்சர்வ் பண்ணி தண்ணியை மட்டும் வெளியே அனுப்பும். அதுதான் ஆயிலி வாட்டர் செப்பரேட்டர். இது நீங்கள் பார்க்குறது வந்து ஸ்டாண்ட் டியூப்கான இது வந்து ஸ்டாண்ட் டியூப் கிடையாது, ஸ்டாண்ட் டியூப் பம்ப் இந்த பக்கம் வந்து இருக்கிறது. இது வந்து லூப் ஆயில் ட்ரான்ஸ்ஃபர் பம்பு. அப்புறம் லூப் ஆயில் பியூரிஃபையர் மேலே காமிச்சோம்ல, அதுக்கான லூப் ஆயில் பியூரிஃபையருக்கான ஃபீட் பம்பு. ஸோ இது நீங்கள் பார்க்குறது தான் ஸ்டாண்ட் டியூப்கான பம்ப்ஸ். அதாவது ஸ்டாண்ட் டியூப்னா வேறு ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் வெளியே ப்ரொப்பலர் பார்க்குறீங்க, நடுவில் ஒரு ஷாஃப்ட் மாதிரி இருக்குது. அந்த ஷாஃப்ட்டு இந்த கப்பல் இது ரெண்டையும் உள்ள சீல் பண்ணுறதுக்கு வந்து லூப்ரிகேஷன் அரேஞ்ச்மெண்ட்ஸ் ஒரு சிலதை வச்சிருப்பாங்க. அதுக்கான பம்ப் தான் அது. அந்த பின்னாடி நீங்கள் பார்க்குறீங்க, இதுக்கு அடுத்தாப்புல தான் வந்து ப்ரொப்பலர் பிளேடெல்லாம் அந்த பக்கம் பின்னாடி இருக்குங்க. ஸோ இதான் நான் சொன்ன அந்த கிராங்கேஸ் டோர்ஸ். இந்த கிராங்கேஸ் டோர்ஸ் வந்து நாங்கள் வந்து இன்ஸ்பெக்ஷன் பண்ணுவோம் மாதத்துக்கு ஒரு தடவை, இல்லாட்டி 2 மாதத்துக்கு ஒரு தடவை. எந்த வாயேஜ் எந்த நாட்டுக்கும் பக்கத்தில் இருக்காங்கிறத பொறுத்து வந்து பண்ணுறது. இது வந்து ஸ்லட்ச் பம்ப். இந்த லெஃப்ட் சைடில் நீங்கள் வந்து பார்த்தீங்களா, அது வந்து ஸ்லட்ச் பம்ப் அப்படிம்பாங்க. கப்பலில் வந்து ஸ்லட்ச் டேங்க்ஸ் நிறைய இருக்கும், அதாவது கழிவுகளை வைக்கிற டேங்க்ஸ், அதில் மாற்றி இது பண்ணுறது தான் அந்த ஸ்லட்ச் பம்ப். நீங்கள் இப்போ பார்த்தது வந்து கப்பல் மற்றும் கப்பல் சார்ந்த வாழ்க்கையில் ஒரு சின்ன பங்கு தான். இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. அது எல்லாத்தையுமே வந்து ஒன்றன் பின் ஒன்றாக வந்து நீங்கள் வந்து அடுத்து பார்க்க இருக்கிறீங்க. தொடர்ந்து நம்ம சேனலில் வந்து பார்த்துட்டு இருங்க, தொடர்ந்து ஆதரவு தாருங்க. மேலும் இந்த கப்பல் துறை சார்ந்த எந்த விஷயங்களாக இருந்தாலும் கமெண்ட்டில் வந்து கேளுங்க. நன்றி நண்பர்களே.